ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஸ்கை ப்ளூ குக்கிங். இன்றைக்கி ஒரு மீன் கறி தான் பண்ண போகிறோம். மீன் கறின்னா நம்ம மீனே போடாமல் வெண்டைக்காய் வச்சு எப்படி மீன் குழம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தேங்காய் அரைச்சி ஊற்றின மீன் குழம்பு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி 1 கப்பு தேங்காய் மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிட்டேன். கூடவே ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு, அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு எடுத்துருக்கிறேன். மிளகையும் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா மசியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது கடாயி சூடானதும் அதில் ஒரு 3 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் ஆட் பண்ணி இதை கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 2 பெரிய வெங்காயம் இதோடு ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கி கிடைக்கும். அதுக்கு தான் உப்பு போடுறது. நல்லா வதங்கினதும் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற 2 தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை ஆட் பண்ணி இதை மூடி போட்டு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்தது. இதில் நம்ம தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சாத்தூள், அப்புறம் காரத்துக்கு ஏற்ற சில்லி பவுடர். நான் இன்றைக்கி வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். 2 டீஸ்பூன் மிளகாத்தூளையும் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், மிளகு, பூண்டு இது பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் இதோடு ஆட் பண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காய் பீசஸ் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மாங்காய் புளிப்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 5லேருந்து 6 மாங்காய் பீசஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சதை இதையும் ஆட் பண்ணி நல்லா மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 மினிட் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான வெஜிடேரியன் ஃபிஷ் கறி ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இருந்தால் போதும், நம்ம நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம். அதுவும் இல்லாமல் வெண்டைக்காய் பிடிக்காமல் இருக்கிறவங்க கூட இதில் போடுற வெண்டைக்காய் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய்.